நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் சற்று முன் வெளியான ஒரு முக்கியமான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கு அண்ட் கனமழை தொடரும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த சில நாட்களாகவே ஒரு சில பகுதிகளில் ரொம்பவே கனமழை பெஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. அண்ட் அடிக்கடி வெள்ள அபாய எச்சரிக்கை அண்ட் சூறாவளி காற்று வீசும் அப்படின்ற மாதிரியான எச்சரிக்கைகள் வந்த வண்ணம் இருக்கு. இப்போ புதுசாக ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது தென்கிழக்கு வங்கக்கடலில் நவம்பர் 9ஆம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அடுத்த ஓரிரு நாட்களில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும். இதனால் கடலோர மாவட்டங்களில் கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஸோ அதனால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டெல்டா மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்கள் அண்ட் கடலோர மக்கள் இவங்க எல்லாத்தையுமே சேஃப்டியாக இருக்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா கனமழைக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் பயனுள்ள தகவல்கள் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.